இன்றே டவுன்லோட் செய்து உங்கள் ஃபேவரட் ஷோக்களை என்ஜாய் பண்ணுங்க. பதில் சொல்றா. மாமா, மாயா கூப்பிடுறதா யாரோ சொன்னாங்க. நான் மாயான்னு நினைச்சுதாங்க மாமா போனேன். சேனு மாமா, ஏன் இப்படி போய் சொல்றீங்க? நீங்க என் கைய பிடிச்சு வான்னு சொல்லி என்ன ரூம்க்கு கூட்டிட்டு வந்தீங்கல்ல, இப்ப மாட்டிக்கிட்டதும் மாத்தி மாத்தி பேசுறீங்க. ஏய், இங்க பாரு சாரு, நடக்காத ஒண்ணே நீ எதுக்கு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க? சி, வாய மூடுறா. இந்த பொண்ணு சாவுக்கு நீங்களும் சீனுவும் தான் காரணம்னு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அதுக்காக நாங்க உங்களை கைது பண்றோம்.